Hi everyone, welcome to Fun Learning Castle. நம்ம லாஸ்ட் வீடியோவில் சிவிசி வேர்ட்ஸில் இருக்கக்கூடிய மிடில் லெட்டரை ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கான ஒர்க் ஷீட்ஸ் பார்த்தோம். யூஸ்வலாக இந்த மாதிரி 3 லெட்டர் வேர்ட்ஸ் சொல்லி கொடுத்ததுக்கப்புறமா இதோட மிடில் லெட்டரை இந்த மாதிரி மிஸ்ஸிங் லெட்டர்ஸாக ஒர்க் ஷீட்ஸ் கொடுத்து ப்ராக்டிஸ் பண்ணுவோம். இதுக்கு பதிலாக என் குழந்தைக்கு பிடிச்ச மாதிரி ஒரு ஃபன் கேமாக 5 to 10 மினிட்ஸ்லேயே டெய்லி நிறைய வேர்ட்ஸை எப்படி ப்ராக்டிஸ் பண்ணோன்றதை பற்றி பார்க்கலாம். இந்த ஆக்டிவிட்டிக்காக நான் இந்த மாதிரி 5 கப்ஸ் எடுத்திருக்கேன். இதுக்கு பதிலாக நம்ம பிளேட்ஸ் கூட யூஸ் பண்ணலாம். இப்போது ஒவ்வொரு கப்லேயும் சிவிசி வேர்ட்ஸில் வரக்கூடிய மிடில் லெட்டர், அதாவது ஏஇஐஓயுங்கிற வவல்ஸை இந்த மாதிரி பேஸ்ட் பண்ணியிருக்கேன். குழந்தைங்களுக்கு ஈஸியாக அந்த லெட்டர் சவுண்ட் அண்டர்ஸ்டாண்ட் ஆகிற மாதிரி, அந்த லெட்டர் சவுண்டில் ஸ்டார்ட் ஆகிற மாதிரியான பிக்சர்ஸை ரெஃபரன்ஸாக கொடுத்துருக்கேன். அவ்வளோதான். இதை யூஸ் பண்ணி இப்போ நாங்கள் மிடில் லெட்டர் சவுண்ட்ஸை எப்படி ப்ராக்டிஸ் பண்ணோங்கிறத பற்றி பார்க்கலாம். கேட், cat, top, top, pet, pet, jet, jet, mug, mug, jug, mug, jug, cub. cup. இந்த ஆக்டிவிட்டியை இன்னும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக மாற்ற நம்ம இந்த மாதிரி டைமர் செட் பண்ணி கூட ப்ராக்டிஸ் பண்ணலாம். ஒரு சில டைம் அவங்கள வேர்ட்ஸ் சொல்லி நம்ம ஹிட் பண்ணியும் ப்ராக்டிஸ் பண்ணலாம். என் குழந்தைக்கு தட்டில் தட்டி விளையாடுறதுனா ரொம்ப பிடிக்கும். ஸோ நான் அதை இந்த மாதிரி லெட்டர் சவுண்ட் லேர்னிங் பர்பஸ்க்காக யூஸ் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி நம்ம குழந்தைங்களுக்கு பிடிச்ச சின்ன சின்ன ஆக்டிவிட்டீஸை ஈஸியாக லேர்னிங் பர்பஸ்க்காக யூஸ் பண்ணும்போது அவங்கள கஷ்டமே தெரியாமல் இன்ட்ரெஸ்டிங்காக ஈஸியாக லேர்ன் பண்ண வைக்க முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் சில இன்ட்ரெஸ்டிங் லேர்னிங் ஆக்டிவிட்டீஸோடு அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.